guys, welcome to Tamil Unboxing and Review. Tamil Unboxing and Review channel ரொம்ப நாளமாக அப்டேட் பண்ணாமல் இருந்துச்சு. ஸோ எனக்கு டைம் இல்லாத காரணத்தினால நான் அப்டேட் பண்ண முடியல. நிறைய ப்ராடக்ட் என்னால் ரிவ்யூ பண்ண முடியல. லாஸ்ட்டாக நான் பண்ணது வந்து மேக்புக் ஏர் அன்பாக்சிங் பண்ணியிருந்தேன். அதை என்னால் அப்லோட் பண்ண முடியல. ஸோ நிறைய பேர் கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தாங்க, உங்களோட தமிழ் அன்பாக்சிங் ரிவ்யூ ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது, அப்புறம் தமிழில் பண்ணுறதுனால ரொம்ப ரொம்ப ஹெல்ப்பாக இருக்குது, அப்புறம் இன்னும் வீடியோஸ்லாம் அப்டேட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ நான் அதனால் மறுபடியும் தமிழ் அன்பாக்சிங் ரிவ்யூ சேனல் அப்டேட் பண்ணி இன்னும் வீக்லி ஒரு ப்ராடக்ட் அன்பாக்ஸ் பண்ணலான்னு இருக்கு.